அன்பு தோழிகளே, நான் தான் ஃப்ரிட்ஜ் பேசுறேன். ஹை, இங்க பாருங்களேன், ஃப்ரிட்ஜ் பேசுது. இது என்ன ஆச்சரியமா இருக்கு, வாயெல்லாம் அசையுது. நான் பேச மட்டும் இல்ல, உங்களுக்கு ஒரு நல்ல அட்வைஸ் கொடுக்குறேன், கேட்டுக்கோங்க. சரி கூடு, அப்படி என்னதான் கொடுக்குறேன்னு பார்க்கலாம். இங்க பாருங்க, ஃப்ரிட்ஜ் இருக்குன்றதுனால ஃப்ரிட்ஜா யூஸ் பண்ணுங்க. உங்க ஸ்டோர் ரூமா யூஸ் பண்ணவே பண்ணாதீங்க. பல பல நாட்களா வச்சு சாப்பிடுறீங்க, இது உங்க உடம்புக்கு நல்லதா? டெய்லி இட்லிக்கு மாவு ஆட்டின காலம் போய் ஒரு நாள் மாவு ஆட்டி 10 நாள் வச்சுக்கிறீங்க. ஆமா, அப்பதான் ஈஸியா இருக்கும்ல. என்னத்த ஈஸியா இருக்கும், ஒபிசிட்டி ப்ராப்ளம் தான் வரும் அந்த மாதிரி பண்ணா. ஃப்ரிட்ஜில் மாவு ஆட்டி வைங்க, வேணாம்னு சொல்ல. டூ டேஸ் இல்லை 3 டேஸ் வச்சுக்கலாம். மேக்ஸிமம் 4 டேஸ்க்கு யூஸ் பண்ணலாம். அதுக்காக மண்டே வச்சு நெக்ஸ்ட் ஃப்ரைடே வைக்கிறீங்க. அதில் வர நாத்தம் எங்களாலே சமாளிக்க முடியல, ஃப்ரிட்ஜ் என்னாலே சமாளிக்க முடியல. அந்த புளிச்ச நாத்தம் நீங்கள் எப்படி தான் சாப்பிட்றீங்களோ தெரியல. இதெல்லாம் உங்கள் உடம்புக்கு ரொம்ப கெடுதல். ஃப்ரிட்ஜா பயன்படுத்தணும். மந்த்லி ட்வைஸ் ஆவது க்ளீன் பண்ணணும். குப்பை தொட்டி மாதிரி வீட்டில் மீந்தது எல்லாத்தையும் தூக்கிட்டு வந்து உள்ள போட்டுற வேண்டியது. ஒரு நாள் குழம்பு வச்சு 9 நாள் சாப்பிட வேண்டியது. அடடா, ஃப்ரிட்ஜ் எல்லாம் கரெக்டாக சொல்லுதே. நான் சொல்றதெல்லாம் கேளுங்க, இதெல்லாம் வைக்கக்கூடாது. ஃப்ரிட்ஜில் தக்காளி வைக்கவே கூடாது. தக்காளி வச்சிங்கன்னா தக்காளி என்ன ஆகும், அப்படியே அந்த குளிர்ந்த தன்மையால கட்டியா இருக்க மாதிரி ஆயிடும். அப்போ அந்த தக்காளி இருக்க தன்மையே இருக்காது நீங்க தக்காளியை யூஸ் பண்ணும்போது. அதே மாதிரிதான் காய்கறிகளோட ஒரு 2-3 நாளைக்கு மேல வச்சு சாப்பிட்டீங்கன்னா அந்த காய்கறிக்கான சத்தே இல்லாத மாதிரி இருக்கும். பல நாள் வாங்கிட்டு வந்து இங்க வச்சிட வேண்டியது, 6-7 நாள் வச்சு சாப்பிட வேண்டியது. ஃப்ரிட்ஜில் எது வைக்கணும் எது வைக்கக்கூடாதுன்றதை நல்லா கவனிச்சு வைங்க. தக்காளி, வெங்காயம், உருளைக்கிழங்கு, பெர்ரிஸ், வாழைப்பழம், அவகோதா, ஆப்பிள்ஸ் இதெல்லாம் வைக்கவே கூடாது. நல்ல அப்ப நாங்க எதுக்கு தான் ஃப்ரிட்ஜை யூஸ் பண்றது, நீயே சொல்லு ஃப்ரிட்ஜ். நான் உங்களை ஃப்ரிட்ஜை யூஸ் பண்ண வேணாம்னு சொல்லல, யூஸ் பண்ணுங்க, ஒரு அளவா யூஸ் பண்ணுங்கன்னு தான் சொல்றேன். ஓகே ஃப்ரிட்ஜ், நீ சொன்னது எல்லாமே எங்களுக்கு புரிஞ்சுது. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃப்ரிட்ஜ் சொன்ன டிப்ஸ் எல்லாம் கேட்டிங்களா? ஸோ நீங்களும் என்ன பண்ணுங்க, ஃப்ரிட்ஜா யூஸ் பண்ணுங்க, ஸ்டோர் ரூமா யூஸ் பண்ணாதீங்க. டாடா, பாய் பாய்.